தன்னுடைய காதலை எண்ணி பாடுவதாக, காதல் கொண்டு ஒரு தலைவனை எண்ணி பாடுவதாக கவிதை. இந்த கவிதையை பாட வேண்டும் என்று என்னுடைய நண்பர்கள் கூறியதன் அடிப்படையில் இந்த கவிதையை நான் மாமன்றத்தில் பாடுகிறேன். திருமாவளவனுக்கு திருத்தை விழுந்து அண்ணன் தண்ணி இறங்கல, என் ஆயிலும் முடியல. அண்ணன் தண்ணி இறங்கல, என் ஆயிலும் முடியல. இந்த போராளி தலைவனோட போக்கும் புரியல. வயிறு பதிச்சிருந்தா நான் வாய்விட்டு அழுதிருப்பேன். என் மனசு பதிச்சிருச்சு, நான் மானத்தால பிழைச்சிருக்கேன். 95 தூங்கி நான் எழுந்தல. 18 பகலிரவு புரியல. குந்தி நான் எழுதா குளமாகும் ஏரியாகும், கை கூப்பி நான் தொழுதா வானமே மழையாகும். என் 5 புலனையும் அடைஞ்சிருக்கும் அவர் நினைப்ப, இந்த பிஞ்சு இருதயத்தை பிழிஞ்செடுத்த அவர் குணத்தை, கண்களை மூடினாலும் கரையாத அவர் முகத்தை, கடிச்சி துப்பையில நாம் பொறுக்கிய அவர் நகரத்தை, எண்ணுகிற ஒரு சமயம் என் ஈரகுள்ள நடுங்கும். என்னை சமைச்சவரை பிரிஞ்சு இந்த சரிகளமாக ஒதுங்கும். கோடி பேர் அவரை சுற்றி கூடி நின்ற போதும் ஒரு குழந்தை கண்களால் என்னை குறிபார்த்து நலம் கேட்பார். 5 புலனெங்கும் அடைஞ்சிருக்கும் அவர் நினைப்ப, இந்த பிஞ்சு இருதயத்தை பிழிஞ்செடுத்த அவர் குணத்தை, கண்களை மூடினாலும் கரையாத அவர் முகத்தை, கடிச்சி துப்பையில நான் பொறுக்கி அவர் நகத்தை, எண்ணுகிற ஒரு சமயம் என் ஈரகுள்ள நடுங்கும். என்னை சமைச்சவரை பிரிஞ்சு இந்த சரிகளமாக ஒடுங்கும். கோடி பேர் அவரை சுற்றி கூடி நின்ற போதும் ஒரு குழந்தை கண்களால் என்னை குறிபார்த்து நலம் கேட்பார். அவரை காலையில ஏம்பெளிய கண்ணீரால் மெழுகிடுவேன், காற்று அவர்களையே கலைச்சாலே எழுதிடுவேன். உண்ணாம உறங்காம 1 மைல் பயணம், என் உசுர அரிப்பி விட்டு ஒரு ஓரமா விழுந்துடுவேன். அடுத்த முறை வருவார்னு அசதேறி கேட்கும், எடுத்த எடுப்பிலேயே எழுந்து நடந்துடுவேன். என் அவலத்தை விளக்க வந்த அழகு திருத்தையே, என் வாழ்வை துளக்க வந்த வரலாற்று திருத்தையே, இந்த திருக்கியோட கதையை கேட்டு திரும்பி நீயும் அழாத, நம் மன்னவனை நினைச்சி நீ என் மடிமையில விழாத. நான் சிங்கத்தை அறிக்கிருப்பேன், என் சிந்தனையை விரிச்சிருப்பேன், சிந்துகிற கண்ணீரில் பல சித்திரமே வரைஞ்சிருப்பேன். நான் சிங்கத்தை அறிக்கிருப்பேன், என் சிந்தனையை விரிச்சிருப்பேன், என் சிந்திய கண்ணீரில் பல சித்திரமே வரைஞ்சிருப்பேன். காட்டுக்கு ராஜாவினும் கருமம் மதுக்குண்டு வேட்டைக்கு போகையிலே என் வேதனையை மறந்துடுமே. நாட்டிலையும் சிங்கம்னு 4 நாட்டிலையும் சிங்கம்னு 4 பாட்டாளி மக்களாக பாதாள போறோம்னு நாங்க குந்தி எழுகிற கூட்ட கொளுத்துறாங்க. உறங்குகிற வேலையில குறவளைய அறுக்கிறாங்க. காட்டு மிருகம் போல கண்டபடி சிதைக்கிறாங்க. காதலிச்சா விரட்டி வந்து தாலி எல்லாம் இருக்கிறாங்க. ஒரு சிங்கத்தின் பெருங்குணத்தை செல்வந்து கூட்டம் ஒண்ணு, ஒரு சிங்கத்தின் பெருங்குணத்தை செல்வந்து கூட்டம் ஒண்ணு, தங்களோட சின்னம் சதிகளதோ ஆடுவதை கண்டு வெறுப்படைஞ்சி கண்ட இடம் நான் காவி துப்பி வேணாமடி சிங்கம் நான் தூது செல்ல அனுப்பவில்லை. புலியை அனுப்பியிருப்பேன், என் பொறுமையை இழந்திருப்பேன். புலியை அனுப்பியிருப்பேன், என் பொறுமையை இழந்திருப்பேன். பொல்லாங்கு வார்த்தையால ஒரு போர்க்கிழமை நடத்தியிருப்பேன். விளங்காத இந்தியாவை விளக்க வந்த பொடி பசங்க தேசிய விலங்குன்னு சொல்லி பெரிய விலங்கு ஒண்ணு போட்டாங்க. அவமானம் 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 அவமானம். புலி இனத்துக்கே அவமானம். அடி வாங்கி மிதி வாங்கி பறந்ததுக்கு தமிழ்மானம். போதுமடா வாங்கியது புலித்தமிழா திருப்பி அடி என போதித்தான் ஒரு தம்பி, அவன்தான் வல்வெட்டி துறை தம்பி. போதுமடா வாங்கியது புலித்தமிழா திருப்பி அடி என போதித்தான் ஒரு தம்பி, அவன் பின் புறப்பட்டான் பல தம்பி. என்னவோ நடந்தது, எவன் தலையோ விழுந்தது, என் முன்னை தமிழ்நிலம் இரு கண்களையும் இழந்தது.
என்னவோ நடந்தது, எவந்தலையோ விழுந்தது, என் முன்னே தமிழ்நிலம் இரு கண்களையும் இழந்தது. இன்று புலிவேற சொல்லி புழைக்கிறான் பல பேர். நான் தான் புறநானூற்று புல்லுன்னு புழுகிறான் பல பேர். புலிய முறத்தால் அடி செய்யணும் என முழங்குறான் பல பேர். இந்த முட்டாள்களை திருப்படுத்து அடிக்க இல்லையடா பெரியார். நத்தத்தை எரிக்கையில ஒரு சத்தம் கூட போடலையே. தருமபுரி இளவரசன் சாவை தண்டவாளம் நம்பலையே. சற்றேறக்குறைய தஞ்சலத்தில் புலி இருக்கு. சாகாது வரலாறு கொடுஞ்சாதிக்கு பதில் இருக்கு. இந்த நிலையில் போகாது என் தலைவரிடம், அது புலி கொண்ட பாதம். இந்நிலையில் போகாது என் தலைவரிடம், அது புலி கொண்ட பாதம். போனாலும் மனம் விட்டு பேசிடுமா தேசம். புலி மேல வருத்தம் இல்லை, அது புரட்சிக்கு பிறந்த புள்ள. இந்த பொறுக்கி தின்னும் பசங்களால புலிய நான் அனுப்பவில்லை. அன்னத்தை அறிப்பிருப்பேன், ஆற்றாமையை அளந்திருப்பேன். நலனோட சமையந்தி என்னை நம்ப வச்சு கழுத்தா. மேகத்தை அழைச்சி என் தாகத்தை பொழிஞ்சிருப்பேன். என் கணத்தை பொறுக்காம பாதியிலே கரைஞ்சு போனா என்ன செய்வேன். வலிமேல் வலியோட பறிஞ்சு வச்சு நான் போனேன். வடநாட்டு காலிதாசன் என் மேல் வடக்கே போட்டான். என்னடி சூட்சிமோ, ஏன் கனவு தெரிஞ்சிடுமா? கண்ணெல்லாம் கரைஞ்சி நான் கடலுக்கு ஓடி வந்தேன். கடைசி ஆயுதமாய் எமக்கு கிடைத்த சிறுத்தையே, கடைசி ஆயுதமாய் எமக்கு கிடைத்த சிறுத்தையே, என் கவலையை உடைக்க வந்த கருஞ்சிறுத்தை. கடைசி ஆயுதமாய் எமக்கு கிடைத்த சிறுத்தையே, என் கவலையை உடைக்க வந்த என் காதல் சிறுத்தையே. உன்னை ஏன் அனுப்பினேன் தெரியுமா? காட்டை திருத்தி காட்டு திருத்தி காவையில் குடிக்காத, இந்த தோட்டம் துறவில் தூரோடு பிடிக்காத, பூவத்திலும் சேரியிலும் குவிந்து இழந்தவனை கோட்டைக்கு சுமந்து போகும் தோடலோ தோளே. காட்டை திருத்தி காவையில் குடிக்காத, தோட்டம் துறவில் தூரோடு பிடிக்காத, கூவத்திலும் சேரியிலும் குவிந்து இழந்தவனை கோட்டையில் சுமந்து போகும் தோடலோ தோளே. நீதி தேவதையை நிர்வாணமாக்குகிற சாதி சடங்குகளை, சாத்திர சடங்குகளை ஆதி தமிழனத்தின் அழியா பெரும்பகை திரட்டி கொண்டாடும் காதலோ ஒன்றாடு. நீதி தேவையை நிர்வாகமாக்குகிற சாதி சடங்குகளை, சாத்திர சடங்குகளை ஆதி தமிழனத்தின் அழியா பெரும்பகையை விரட்டி பந்தாடும் காதலோ ஒன்றாடு. நாலாபுரம் சிறந்திருக்கும் நபிகளையும் இயேசுவையும் நாடு இழந்த மக்களையும் இன்னும் நால்வரின சாதியையும் வாரி மரியணி டிவி வகிதெடுத்து தாயாய் பால் கொடுக்கும் மாறுள்ளோ மாறு. 200 வருஷமா இடுப்புடிஞ்சு கிடந்த எங்க, 200 வருஷமா இடுப்புடிஞ்சு கிடந்த எங்க, வீதி வெடுக்காதா, அதில் வெள்ளி முளைக்காதா என ஏங்கி தவித்து நின்ற ஏழை குடிசையோட இருட்டை எரிக்க வந்த கண்ணல்லோ உங்கள். 200 வருஷமா இடுப்புடிஞ்சு கிடந்த எங்க, வீதி வெடுக்காதா, அதில் வெள்ளி முளைக்காதா என ஏங்கி படித்திருந்த ஏழை குடிசையோட இருட்டை எரிக்க வந்த கண்ணல்லோ உங்கள். நிற்கதியா திறந்ததனம் நிலைகுலைஞ்சி சரிஞ்சியனம் திருத்தையே, நீ வந்த காலம்தானே நெஞ்சை புடைச்சது. உருவப்பட்ட தேவையோட ஓடி ஒளிஞ்ச மக்க ஓம் பேர சொல்லிதானே கர்வமா நடக்குது. காக்கியும் வெள்ளையும் நம்மேல் கரும்புள்ளி வைப்பதை காட்டி உணர்த்தத்தான் நீ கரும்புள்ளி கொண்டாயோ. சாதிய ஒழிப்பதிலும் தமிழ் தேசியத்தை படப்பதிலும் உன் பாய்ச்சலுக்கு எவரேனும் பதில் கொடுக்க முடியுமா? தலைமையின் தத்துவத்தை, அவன் தாங்கி நிற்கும் தனித்துவத்தை உன் போல் பல 100 அடிவசரம் என்று பொடிநாட்ட முடியுமா? நாட்டை விழுக்க வந்த அள்ளுகுடி திருத்தையே, நான் படும் பாட்டை உடைக்க வந்த பரிசுத்த திருத்தை, எழுந்து புறப்படு, ஏக்கத்தை பலியிடு, என் கண்ணாளன் காதுல போய் என் கனவுகளை முறையிடு. அவன் எங்கிருப்பான் தெரியுமா? போற தேச பலபூரு பிறந்தது அங்கனூர். அவர் போல ஒரு ஆம்பளைய கண்ட ஊரு எந்த ஊரு? மண்ணோட கருத்த நிறம், மக்களோட இரத்த நிறம், அதில் ஓரளவு மஞ்சளிட்டு ஒன்னா குழைச்செடுத்து தூரிகையை பிடிச்சு தொலக்கனா எந்த நேரம்? அதுதான் என் தங்க தலைவன் நேரம், தமிழனுக்கு வாய்ச்ச நேரம்.
நெத்தியில வட்டு திறப்பு, நிமிழையில அவன் சுடு நெருப்பு, கத்தி முனை பேச்சில தான் அவன் கத்தி முனை பேச்சில தான் இந்த கடித்தடையின் குடியிருப்பு. வாகனது குழந்தைக்கு விளையாட்டு பொம்மையாவான், பார்ப்பனைய கருத்துக்கு உடன் படைக்கலைத்து யானையாவான், மீச முறிக்கையில அட மின்னல் தெரிக்கையில இந்த தேசம் முறுக்கேறும் அவன் தே என்றால் கொடுக்கேறும், மூக்கு கொடைப்படைப்பான் மூலதன கடை விரிப்பான், முச்சந்தி கம்பத்துல நம்மை கட்டிய கையெழுப்பான், வங்கம் ஒண்ணு நேர்ந்துச்சுன்னா பாராளு மன்றத்துல பள்ளிக்கூட பிள்ளை போல விடாம அடம்பிடிப்பான், பஞ்சத்துல வாழ்கிறவன் நெஞ்சத்துல இடம் பிடிப்பான், அருவாளை தீட்டி அதுதான் மீச என்பான், கொடுவாளை நீட்டி அதுதான் துருவம் என்பான், உள்ளத்தை காட்டி இதுதானே பள்ளி என்பான், உலகத்தை கூட்டி தாட்டி ஒளி என்று துறி என்பான், இமைகளை தூக்கி இமயமே திமிர் என்பான், இறந்தாலும் வரலாறு இருந்து நீ திமிர் என்பான், என் ஆசை திருத்தையே அழகு திருத்தையே, என் நெஞ்சத்தை தூக்கி செல்லும் நேச திருத்தையே, உன்னை நினைச்சி பொருத்தி உயிர் வச்சு நிற்கிறான், மடலேற போவதா அவ மண்டியிட்டு அழுவதான், அவன் செவியோடு செவி வச்சு என் செல்லமே நீ சொல்லிவிடு, அவன் செவியோடு தெரிவித்து என் செல்லமே நீ சொல்லிவிடு, என் கண்ணாளன் மாலையோட வரலன்னா எனக்கு மறுநாளை சொல்லிவிடு. வணக்கம்.